Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பன்னீர் பட்டர் மசாலா. வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில பட்டர் போட்டுட்டு அதுக்கு அப்புறம் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன். ஆனியன் போட்டு ஆனியன் நல்லா வதங்கின உடனே நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். லைட்டா brown கலரா வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கு அப்புறமேட்டு நம்ம green chilli எடுத்துக்கலாம். ஒரு 5 green chilli நான் போட்டுருக்கேன். green chilliயும் நல்லா போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ginger garlic போடணும். அதுவும் நல்லா வதங்குனதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா இதுவுமே நல்லா வதங்கணும். தக்காளியோட மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் சீக்கிரமா வந்து தக்காளி வந்து வதங்கி வரும். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு நல்லா பொறுமையா சிம்லயே வச்சிட்டு நல்லா வதங்குற வரைக்கும் விடுங்க फ्रेंड्स. இது நல்லா வதங்கிருச்சுனா தான் நம்ம இத வந்து அரைக்க போறோம், கிரைண்ட் பண்ண போறோம். இப்போ நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நான் வேறு எதுவுமே ஸ்பைசஸ்லாம் எதுவுமே நான் ஆட் பண்ணல. இது ஒரு மிக்ஸி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் மாற்றிட்டு கிரைண்ட் பண்ணி ஃபுல்லாக நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி அதே கடாயில் திருப்பி பட்டர் போட்டு நான் அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மிக்ஸை நம்ம வந்துட்டு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து வதக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஆனியன்லாம் வந்து நல்லா வதங்கி இருக்குது. அதனால் ரொம்ப நேரம் வந்து அது வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அதோட பச்சை வாசனைலாம் ஆல்ரெடி போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சும்மா அந்த பட்டரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம 5 க்ரீன் சில்லி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அதுவே நல்லா காரம் இருக்கும். நம்ம வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா அந்த ஃப்ளேவருக்காக தான், நிறைய வேண்டாம். போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த ஸ்பைஸ் வந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த ஸ்வீட்னஸ்க்காக, அப்போ தான் பன்னீர் பட்டர் மசாலா நல்லா இருக்கும். இந்த ஸ்வீட்னஸ் ஸ்பைஸ் எல்லாமே சேர்ந்து நான் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். பன்னீரை வந்து நான் குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை எதுவுமே வதக்கலை, எதுவுமே செய்யலை. நான் டைரெக்டாகவே அப்படியே அந்த கிரேவியில் போட்டுட்டு அதுவும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா தட்டு போட்டு மூடி கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். கசூரி மேத்தியும் நான் வந்து நல்லா பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து முடிஞ்சது. இதுக்கப்புறம் நமக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணணும். நான் அமுலோட ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், எடுத்து வெளியில் வைக்க மறந்தனால நல்லா திக்காக இருந்துச்சு, லிக்விடாக வரல. அது ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும்தான், நான் மற்றபடி வேறு எதுவுமே ஆட் பண்ணல. எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.